ஹலோ நண்பர்களே, NH66 காரோடு டு கன்னியாகுமரி சீசன் 2வின் 2வது வீடியோவுக்கு செல்வதற்கு முன் தாமிரபரணி ஆறின் எழில் கொஞ்சும் காட்சிகளை பாருங்கள். முதல் வீடியோவில் செஞ்சது போல் இந்த தடவை நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோவுக்கு செல்லலாம். இந்த வீடியோவில் தாமிரபரணி ஆற்றில் இருந்து பள்ளியாடி ரயில்வே கிராசிங் வரை உள்ள பகுதிகளை நம்ம பார்ப்போம். மீடியன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக லெவல் பண்ணிகிட்டே வராங்க. ஆனால் சைடில் பார்த்திங்கன்னா அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் இருக்குது. ஆனால் அது ஒன்றுமே பராமரிப்பு இல்லாமல் அப்படியே கிடக்கிறத நம்ம கவனிக்கிறோம். லார்சன் அண்ட் டியூப்ரோ தான் இந்த வேலைகளை எல்லாம் முடிச்சிருக்கு. 7 வருஷம் முன்னே அவங்க இந்த ஒர்க்கெல்லாம் முடித்தாங்க. இப்போ நம்ம மாராயபுரம் குளம் பக்கம் வாரோம். அதனுடைய பழைய காட்சிகளை நம்ம முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் இப்போ என்ன ப்ராக்ரெஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். குளத்தில் ஒரு பண்டு கட்டி தண்ணி எல்லாம் பம்ப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அங்கே ஒரு பிரிட்ஜு போடுறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. இந்த மாராயபுரம் ரோடுக்கும் குளத்துக்கு மீதத்தான் அந்த பிரிட்ஜு வரும். அது எக்ஸிஸ்டிங் பார்ட்டோட ஜாயின் ஆகும். பிரிட்ஜு இந்த மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் போல் இருக்குது. அப்புறம் இந்த மலையெல்லாம் உடைச்சி லெவல் பண்ண வேண்டி இருக்குது. அது கொஞ்சம் நாள் ஆகும். ட்ரில் பண்ணி பாறையெல்லாம் உடைக்கிற வேலை நடந்துகிட்டே இருக்குது.
காப்புக்காடு ரோடு பக்கம் வந்துட்டோம். 7 மாதம் முன்னே உள்ள ஃபுட்டேஜை முதல்ல பார்ப்போம். ஒன்று 2 வீடுகள் இந்த ரோடு வர வேண்டிய பகுதியில் தெரியுது. இவங்க எஸ்கவேட் பண்ண இடத்துலையும் தண்ணி தேங்கி இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான தண்ணி அங்கேருந்து எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. காப்புக்காடு ஐரணிபுரம் ரோடு பக்கம் வந்துட்டோம். 7 மாதம் முன்னே எப்படி இருந்தேன்னு முதல்ல பார்ப்போம். ஓவர் பாஸுக்கான ஆயத்த வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு தொடர்ந்துள்ள பகுதிகளையும் முன்னே லாஸ்னா டியூப்ரோ முடிச்சிருக்கு. ஸ்டோரேஜுக்கான 2 பெரிய பேரல்கள் இங்கே தெரியுது. அதில் ஒன்றில் சிமெண்ட்டும் ஒன்றில் ஃப்ளை ஆஷும் ஸ்டோர் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ளை ஆஷ்னு சொல்லும்போது தெர்மல் பவர் பிளான்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு பை ப்ராடக்ட் தான் இந்த ஃப்ளை ஆஷ். இது கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக அதிகமாக உபயோகிப்பாங்க. சாதா சிமெண்ட்டினுடைய 15% 30% வரைக்கும் இந்த ஃப்ளை ஆஷால் ரீப்ளேஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த ஃப்ளை ஆஷ்னால உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு மெதுவாக தான் க்யூர் ஆகும். ஆனால் அது டியூரபிலிட்டி மற்ற சிமெண்ட்டை விட அதிகமாக இருக்கும். முள்ளங்குழி பக்கம் வந்துட்டோம். இங்கே ஒரு ஓவர் பாஸுக்கான பைலிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு. முதல் வீடியோவை நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நெல்வேலி பக்கம் வந்தோம். ஓல்டு ஃபுட்டேஜை முதல்ல பார்ப்போம். அன்னைக்கு பைலிங் தான் முடிச்சிருந்தது. இப்போது பிரிட்ஜு கம்பியெல்லாம் கட்டி அந்த வேலைகளை முடிச்சுட்டே வராங்க. இதுக்கு அந்த பக்கம் நம்ம ஒரு மொபைல் ராக் க்ரஷர் பார்க்குறோம். அங்கேயும் ஒர்க்கு நடந்துகிட்டே இருக்குது. இங்கேயும் சர்வீஸ் ரோடு ட்ரைனேஜ் ஒர்க்குகள் எல்லாம் ப்ரோக்ரஸ் ஆகிட்டே இருக்குது. லார்சன் அண்ட் டியூப்ரோ அவங்க செஞ்ச வேலைகளை ஸ்பீடாக செய்தாங்க. ஆனால் அவங்க இந்த எலக்ட்ரிக் போல்ஸ் நாட்டுறதில் கவனக்குறைவாக செயல்பட்டதுனால நிறைய பேருடைய பட்டா லேண்டில் அவங்க இந்த போஸ்ட்டுகளை நாட்டியிருக்கிறாங்க. பல வருஷங்களாக முயற்சி எடுத்த பிறகும் அவங்க அந்த போல்ஸை இது வரைக்கும் மாற்றலை. இப்போதும் பட்டா லேண்டில் தான் இருக்குது.
நட்டாலம் பக்கம் வந்தோம். 7 மாதம் முன்னே உள்ள நிலைமையை பார்ப்போம். ரீட்டெய்னிங் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் உடைய காட்சி. குளத்துக்கு உள்ளே பைலிங் பண்ணி பில்லர் எழுப்பி கட்டர்கள் மாட்டி இந்த பிரிட்ஜ் வேலையை முடிச்சிருக்கிறாங்க. இந்த பிரிட்ஜினுடைய சென்டரில் இருந்து 200 மீட்டர் தாண்டி இரு பக்கமும் 2 சர்வீஸ் ரோடுகள் ஹைவேயில் கனெக்ட் ஆகும். பட்டணம்கால் கிராசிங்கும் எருதூர்கடை கருங்கல் ரோடு கிராசிங்கும் பக்கத்தில் வந்தாச்சு. 7 மாதம் முன்னே உள்ள ஃபூட்டேஜை முதல்ல பார்ப்போம். பட்டணம்கால் கடந்து செல்வதற்கான கட்டுமான வேலைகளை நம்ம இங்கே பார்க்குறோம். அந்த சேனலுடைய 2 பக்கம் ரோடு உண்டு. அந்த ரோடும் கூட சேர்ந்து தான் இந்த பிரிட்ஜிலோட கடந்து செல்லுது. பள்ளியாடி பக்கம் உள்ள இந்த ஓவர் பாஸும் ஏறக்குறைய வேலைகள் முடிஞ்சிருக்கு.
கன்னிக்குழி போகும் ரோடுக்கான அண்டர் பாஸ் வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. அதுலேயும் ரோடெல்லாம் ஃபில்லிங் நடந்துகிட்டே இருக்குது. பக்கத்தில் சர்வீஸ் ரோடு, அதனோட ட்ரைனேஜு எல்லா வேலைகளும் நடந்துகிட்டே இருக்குது. ரயில்வே கிராசிங் பக்கம் வந்துட்டோம். 7 மாதம் முன்னே உள்ள ப்ராக்ரஸ் நம்ம முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் இப்போ உள்ளதை பார்ப்போம். நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டியும் ரயில்வேயும் ஒன்றிணைந்து தான் இந்த ரயில்வே ஓவர் பிரிட்ஜை செய்வாங்க. இது பெரும்பாலும் ஒரு ஸ்டீல் பிரிட்ஜாக இருக்கும்.